துணுக்குகள். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய்மற்று அங்கே. எடுப்பதும் எல்லாம் மழை. தமிழ் பொருள். மழை சில நேரங்களில் அழிவையும் உண்டாக்கலாம். ஆனால் அதே மழை உலகில் வாழும் மக்களுக்கு வாழ்வாதாரத்தையும் நன்மைகளையும் வழங்குகிறது. எளிய விளக்கம். மழை மிக அதிகமாக பெய்தால் வெள்ளம் ஏற்பட்டு வீடுகள், பயிர்கள் போன்றவை சேதமடையலாம். ஆனால் மழை இல்லையெனில் பயிர்கள் வளராது, உணவு கிடைக்காது. அதனால் மழை சில சமயம் கெடுதலையும் தரலாம், அதே நேரத்தில் வாழ்வுக்கும் வளத்திற்கும் காரணமாகவும் இருக்கும். உதாரண கதை. ஒரு கிராமத்தில் விவசாயிகள் மழையை மிகவும் எதிர்பார்த்து காத்திருந்தனர். மழை பெய்தால்தான் அவர்கள் விதைத்த விதைகள் வளர முடியும். ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. வயல்கள் பசுமையாக மாறின. விவசாயிகள் மகிழ்ந்தனர். ஆனால் சில நாட்களில் மழை மிக அதிகமாக பெய்ததால் ஆறு கரை புரண்டு வெள்ளம் ஏற்பட்டது. சில இடங்களில் பயிர்கள் சேதமடைந்தன. அப்போது கிராம மூதாட்டி ஒருவர் சொன்னார், மழை நம்மை காப்பாற்றவும் செய்கிறது, சில நேரங்களில் சோதிக்கவும் செய்கிறது. ஆனால் மழை இல்லையெனில் நம்மால் வாழ முடியாது. இந்தக் கதையின் பொருள். மழை சில சமயம் தீமையையும் தரலாம். ஆனால் உலக வாழ்விற்கு அது மிகவும் அவசியமானது. ஊக்க உரை. இயற்கையின் சக்தியை புரிந்து அதனை மதித்து வாழ வேண்டும். நிஜ வாழ்க்கை சம்பவம். பல இடங்களில் மழை அதிகமாக பெய்தால் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் சிரமப்படுவார்கள். அதே நேரத்தில் மழை இல்லையெனில் விவசாயம் பாதிக்கப்படும். அதனால் மக்கள் மழை சமமாக பெய்ய வேண்டும் என்று எப்போதும் எதிர்பார்க்கிறார்கள். இதுவே மழையின் இரு முகங்களையும் காட்டுகிறது. நகைச்சுவை உதாரணக் கதை. ஒரு விவசாயி மழை பெய்யவில்லை என்று தினமும் வானத்தை பார்த்து கவலைப்பட்டான். ஒருநாள் மழை ஆரம்பித்தது. அவன் மிகவும் மகிழ்ந்தான். ஆனால் மழை தொடர்ந்து பல நாட்கள் பெய்ய ஆரம்பித்தது. உடனே அவன் மீண்டும் வானத்தை பார்த்து, சரி, இப்போது கொஞ்சம் நிறுத்திக் கொள்ளலாம் என்று சொன்னான். அதை பார்த்தவர்கள் எல்லோரும் சிரித்தார்கள். கதையின் சின்ன பொருள். இயற்கை எல்லாவற்றையும் சமநிலையுடன் தருகிறது. நாம் அதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். மீண்டும் குறள். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய்மற்று அங்கே. எடுப்பதும் எல்லாம் மழை. தமிழ் பொருள். மழை சில நேரங்களில் அழிவையும் தரலாம். ஆனால் உலகிற்கு வாழ்வாதாரத்தையும் வளத்தையும் தரும் முக்கியமான ஒன்று மழைதான். அடுத்த குறளில் சந்திப்போம். நன்றி. மேலும் குறள்களை கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.